ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டு ஷோகேஸு. நாங்கள் இன்னும் செட் பண்ணலை, அதனால் ஃபேமிலி ஃபோட்டோஸ் அதில் ஒட்டி வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டோட ஃப்ரிட்ஜு. நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி நல்லா இருக்கா? ஃப்ரீசரில் என்ன வச்சுருக்கேன்னா சர்பத்தை கலக்கி அந்த ஐஸ் பண்ணக்கூடிய அந்த டப்பா இருக்குல்ல, அதில் ஊற்றி வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் ரெடியாக எடுத்து குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுதான் ஃப்ரிட்ஜு. இதில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த பச்சை கலர் 2 டப்பாவில் ஒரு டப்பாவில் கோவக்காய் வச்சுருக்கேன், இன்னொன்றில் கொத்தமல்லி கீரையை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் சர்க்கரை இருக்குது, இது பால், அது சர்பத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் தொலி எடுத்து வச்சுருக்கேன், அது பச்சை மிளகு, அப்புறம் கருவேப்பிலை, எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் ஐஸ் தண்ணி வேணும்ல, அதுக்கு ஒரு பாட்டில் மட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, இதில் கொஞ்சம் நிறைய காய்கறி எல்லாம் கிடக்கு. என்ன குழம்பு வைக்கணுமோ அதுக்கேற்ற காய்கறி எடுத்து குழம்பு வச்சுக்கிட வேண்டியது தான். அப்புறம் இது தான் ரொம்ப முக்கியமானது, என்னை காப்பாற்றக்கூடிய செக்ஷனே இது தான். இது வந்து தேங்காயும் மஞ்சளும் போட்டு திருன்னு தெவரன்னு கணக்கு பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தேங்காயும் கருவேப்பிலையும் வறுத்தரைச்சி வச்சுருக்கேன். அது புளி பேஸ்ட்டு. இது வந்து தேங்காய் வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் தொலி உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது கூனி கருவாடு. பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. ஃப்ரீசரில் பெருசாக ஒன்றும் வைக்கிறதில்ல. இவ்வளோ தான் சிம்பிளான எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.